بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பாய் வீட்டு சமையல்ல பெப்பர் சிக்கன் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா 1/2 கிலோ சிக்கன், 2 வெங்காயம், நல்ல மிளகுத்தூள் 2 டீஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் 1 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், பச்சை மிளகு 2, வத்தல் மிளகு 2, கருவேப்பிலை, மல்லிக்கீரை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. அடுப்பை பற்ற வச்சு சட்டியை போடுவாங்க. காஞ்சிருச்சு. எண்ணெய் 2 டீஸ்பூன், வத்தல் மிளகு, பச்சை மிளகு சேர்த்து கொஞ்சம் வதக்கிடுவாங்க. இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், गरम मसाला 1/2 टीस्पून, வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துங்க. தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வசங்கிடுச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கனை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கன் வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதில் மல்லிக்கீரை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுவையான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த சமையல்ல சந்திக்கலாம்.